சுண்டல் கிரேவி வாரத்தில் ஒரு நாளாச்சும் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அதில் அவ்வளோ சத்து இருக்குது. அவ்வளோ ப்ரோட்டீன் மட்டும் இல்லாமல் அயன் அண்ட் ஃபைபரும் நிறைஞ்சு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறையா ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது. குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு டயபெட்டிஸும் கண்ட்ரோல் பண்ணும். நிறைய ஃபைபர் ரிச் இருக்கிறவங்களுக்கு கூட டைஜஸ்டிவ் சிஸ்டம்க்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி அடிக்கடி குழந்தைங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுக்கணும். அதனால வாரம் ஒரு முறை செஞ்சு சாப்பிடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் சுண்டல் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வித்தியாசமாக செய்வேன். சப்பாத்திக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் செட் ஆகும். இன்னைக்கு நான் சப்பாத்தியும் சுண்டல் கிரேவி செய்கிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம 3 வெங்காயம், 3 தக்காளி, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் நம்ம பச்சையாக அரைச்சிக்கணும். மூணு தக்காளி அரைச்சிக்கலாம். 3 வெங்காயம் இது எல்லாமே நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா பேஸ்ட் பத்தத்துக்கு நம்ம அரைச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்பு போட்டுக்கலாம். ரெண்டு பட்டை. இப்போ நம்ம அரைச்சி வச்சதை எடுத்து ஊற்றிக்கலாம். அப்படியே மிக்சியில் அரைச்சி அப்படியே ஊற்றிக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசம் போட்டோம். எண்ணெய் அப்படியே மேலே பிரிஞ்சு வரும். மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது மிளகாய்த்தூள், வர மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. மெதுவா கிளறு. மேலே எடுத்துட்டு போகுது, மெதுவா கிளறு. உப்பு போடுங்க. போடு, நல்லா போடும். போடு, நல்லா கிளறி விடு. ஊத்து, அப்படியே தண்ணியோட ஊத்திடு. வேகச்சு சுண்டல் அப்படியே ஊத்திக்கலாம். கிளறி விடு. நல்லா கொதிக்கட்டும். போதும் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமா தேங்காயும் கடலையும் கொஞ்சமா லைட்டா போட்டு அரைச்சி ஊத்திக்கலாம். கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். சுண்டல் தண்ணி இருக்குல்ல, அதே அலசி ஊத்திடு. போதும், நிறைய ஊத்த வேண்டாம். நம்ம அரைச்ச ஜார்லயே தண்ணி அலசி ஊத்திடலாம். ஒரு கலக்கிடு. இருக்கு பாரு. நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா சுண்டல் குழம்பு ரெடி. பக்கத்துலயே